வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆர்ஓ பம்பில் வந்து வாட்டர் லீக்கேஜ் வருது. அது எதனால் வருது, அது எப்படி நம்ம அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வந்து 50 லிட்டர் ஆர்ஓ மிஷினு. இதில் வந்து 2 பம்பு வரும், 2 அடாப்டர் கொடுத்துருப்பாங்க, 4 மெம்பரின் வரும். இதுதான் இதனோட கான்செப்ட்டு. இப்போது இதில் ஒரு பம்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கில் வாட்டர் லீக்கேஜ் ஆகுது. பம்பு ஹெட்லேருந்து வாட்டர் லீக்கேஜ் ஆகுது. இது புது மிஷின் தான், ஒரு 1 இயர் தான் ரன் ஆகிட்ருக்கும். இந்த பம்பு ஹெட்லேருந்து லீக்கேஜ் வருது. பம்பு ஹெட்டில் லீக்கேஜ் வர்றதுக்கு 2 ரீசன் இருக்குது. ஒன்று, அந்த ஹெட்டினுடைய ஹோல்ஸில் போயிட்டு எறும்பு உள்ளே போயிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கில் அந்த எறும்பு வந்து அந்த கேஸ்கெட்டை அரிச்சிதுன்னா நம்மளுக்கு அந்த லீக்கேஜ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பம்பு ஹெட்டை வந்து கழட்டிடலாம். அந்த ஹெட்டை கழட்டிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த கேஸ்கெட்டில் எப்படி அரிச்சிருக்கு, அது எப்படி லீக்கேஜ் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து புது பம்புன்றதுனால இது ஈஸியாக அந்த ஹெட்டினுடைய ஸ்க்ரூ வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து அந்த ஹெட்டு கழட்டுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ரன்னான ஒரு பம்பாக இருந்தால் 100% உடனே கழட்ட முடியாது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அது ரொம்ப தட்டி அது இந்த மாதிரி அந்த ஹெட்டு கழட்டுறதுக்குள்ளே பம்பு பாதி டேமேஜ் ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். இது புது பம்புன்றதுனால கொஞ்சம் கழட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஹெட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளே அந்த கேஸ்கெட் எடுக்கணும்னா அந்த ஹெட்டுக்குள்ளே ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். கழட்டிட்டு அந்த கேஸ்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஹோல்ஸ் அந்த மாதிரி இருக்குன்னு இது கழட்டியாச்சு. இந்த ஒயிட் கலரில் தெரியுறது தான் வந்து கேஸ்கெட்டு. இதில் தான் அந்த ஒயிட் கலரில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த அதில் டேமேஜ் ஆனால் மட்டும்தான் தண்ணி லீக்கேஜ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீதி எந்த ஒரு இடத்துல வந்து தண்ணி வராது. அது ஒன்று உராய்வு அதிகமாகி அது தேஞ்சாலும் அந்த கேஸ்கெட் தேஞ்சிடுச்சுனாலையும் தண்ணி லீக்கேஜ் அதிகமாக வரும். இல்லை இந்த மாதிரி எறும்பு கடிச்சிருந்தாலும் லீக்கேஜ் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம் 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 சரி. இதை இப்போ எடுத்தாச்சு. இதுதான் கேஸ்கெட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டு ஹோல்ஸ் இருக்குது. இந்த மைல்டு ஹோல்ஸ் அவ்வளோவா கேமராவில் ஆனால் தெரியாது. நான் முடிஞ்சளவுக்கு காட்டுறேன், தெரிஞ்சால் பாருங்கள், இல்லைனா அது தெரியாது. அந்த மைல்டாக இருக்கிறதுனால அது லீக்கேஜ் ட்ராப்பாக வருது. ஒரு சிலது வந்து ரொம்ப நிறையவே கொட்டும், ரொம்ப அது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நிறையவே தண்ணி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் இருக்கிறது வந்து லைட்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது இன்னொரு ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து அந்த பேரிங்கு. அந்த பேரிங்கு சம்டைம் வந்து ப்ராப்ளம் வந்தாலும் பம்பில் சவுண்டு ஓவராக வரும். அது ஒரு ரீசன் இருக்குது. இப்போ இது வந்து அந்த கேஸ்கெட்டில் வந்து இதில் பொறுத்தளவுக்கு, இந்த பம்பில் பொறுத்தளவுக்கு எறும்பு தான் அரிச்சிருக்கு. ஏன்னா புது பம்பில் வந்து தேய்மானம் அந்தளவுக்கு ஆயிருக்காது, எறும்பு அரிச்சிருக்கிறது. இன்னொன்று வந்து இது 50 லிட்டருன்றதுனால கொஞ்சம் ஸ்பீடு வருதுனால அதெல்லாம் தேய்மானம் கொஞ்சமாக இருக்கும். பட்டு அதனால் லீக்கேஜ் வரல, எறும்பு கடிச்சிருக்கு, அதனால தான் அது லீக்கேஜ் வருது. இது ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் இந்த கேஸ்கெட்டு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் ஹோல்ஸ் போட்டுரும். லைட்டாக அரிச்சிதுன்னா, எறும்பு அரிச்சிதுன்னா ஹோல்ஸ் போட்டுரும். இந்த இடத்துல லைட்டாக தெரியும் பாருங்கள். அது கிளியராக கேமராவில் அந்தளவுக்கு தெரியல, பட்டு நேரில் பார்க்கும்போது அந்த ஹோல்ஸ் நல்லாவே தெரிஞ்சுது. இப்போ அந்த ஹெட்டு நம்ம அந்த கேஸ்கெட் மட்டும் தனியாக மாற்றலாம். பட் அது கேஸ்கெட்டு தனியாக வாங்கி கரெக்டாக செட் பண்ணி மாற்றுறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி வந்து அது ஒரு சில கேஸ்கெட் செட் ஆகலைனாக்கில் நம்மளுக்கு அது மாற்றின அந்த ஒர்க்கு அந்த இதெல்லாம் வேஸ்ட்டாக போய்டும். அதனால் வந்து டைரெக்டாக நம்ம ஹெட்டு வாங்கி மாற்றிக்கலாம். ஹெட்டு வாங்கி மாற்றினோம்னாக்கில் நெக்ஸ்ட் வந்து அந்த நம்மளுக்கு ப்ரெஷரும் நல்லா இன்னொரு கொஞ்சம் கூடி வரும். அதே மாதிரி ப்ராப்ளம் வராது. இப்போ நான் ஹெட்டு மட்டும் இது ஹெட்டு மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ ஹெட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரூலாம் வந்து டைட் வச்சுக்கலாம். நார்மலாகவே இப்போ ஹெட்டில் வந்து 6 ஸ்க்ரூ வரும். லாங் ஸ்க்ரூ 3, ஷார்ட்டாக ஒரு 3 வரும். இது 6மே வந்து நம்ம ஓரளவுக்கு டைட் பண்ணிக்கணும். இந்த 3 ஷார்ட்டாக இருக்கிறது ஆல்ரெடி டைட்டாக தான் இருக்கும்.
இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பம்பில் வந்து பார்த்திங்கனாக்கா கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ திரும்பவும் லீக்கேஜ் 100% லீக்கேஜ் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ஹெட்டேவே மாற்றிருக்கோம். இப்போ அந்த கேஸ்கெட்டு அந்த மாதிரி மாற்றினோங்கன்னா சம்டைம் வந்து லீக்கேஜ் திரும்பவும் வருது. நம்ம கரெக்டாக ஷீட்டாக கரெக்டாக உட்கார வைக்கலன்னா அது ஏதாவது கிராஸாக உட்காந்துன்னா லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பம்பு ஹெட்டே சேஞ்ச் பண்ணுறதுனால மோஸ்ட்லி நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ மிஷின் வந்து மிஷின் ரன் பண்ணியாச்சு. மிஷின் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ அடியில் காட்டுற பாருங்கள். முன்னே லீக்கேஜ் வந்தது, இப்போ கிளியராக இருக்குது. லீக்கேஜ் எதுவும் வரல. மோஸ்ட்லி இந்த பம்பில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றது மெயினாக புது பம்பில் வந்துச்சுனாக்கில் அந்த எறும்புனால தான் வரும். மற்றபடி அதுவாக தேயாது. அவ்வளோ சீக்கிரம் 1 இயர்லேயே அந்த மாதிரி தேஞ்சி லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஓகே, இது வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. தண்ணி எதுவும் லீக்கேஜ் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த ஃப்ளோவை பார்க்கலாம். இப்போ வந்து அந்த டேப்லேயே கனெக்ட் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா வேஸ்ட் வாட்டர். இப்போ நான் இந்த பக்கம் வந்து தண்ணி தனியாக கொட்டிகிட்ருக்கு இல்லையா, அது வந்து ட்ரிங்கிங் வாட்டர். ஒரு 50 லிட்டரில் நார்மலாக இந்த ஃபோர்ஸ் நல்லா வருங்க. இது ட்ரிங்கிங் வாட்டர் ஃபோர்ஸ். இது செவத்தை ஒட்டி போகுது இல்லையா, அந்த டியூப்பில் வர்றது வந்து பார்த்திங்கனாக்கா வேஸ்ட் வாட்ரு. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கனாக்கா இது ஈக்குவலாக போகும். இந்த இதில் மிஷினில் பொறுத்தளவுக்கு டிடிஎஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வேஸ்ட் வாட்டர் ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே ஒரே ஈக்குவலாக போகுது. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு கம்பெனிக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சாலிடாக வந்து ஒரு நாள்